Hi friends, welcome to our channel. வெஜிடபிள் குருமா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மிக்ஸி ஜாரில் அரை மூடி தேங்காய் கட் பண்ணிவிட்டு சேர்த்துட்டு உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் துருக்கிட்டும் சேர்த்துக்கலாம். அடுத்து 2 ஏலக்காய், 2 கிராம்பு, சின்ன பீஸ் பட்டை சேர்த்துருக்கேன். அடுத்து 1/4 ஸ்பூன் அளவு சோம்பு, 1/4 ஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் மிளகு ஆட் பண்ணிட்டேன். அடுத்து 7 பல் முந்திரி சேர்த்துருக்கேன். 2 பச்சை மிளகாய், 2 மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி தேவையான வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை பட்டாணியை ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அடுப்பில் குக்கர் வச்சுட்டு தேவையான அளவு ஆயில் ஆட் பண்ணிவிட்டேன். இதில் ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துருக்கேன். அடுத்து கட் பண்ண 3 வெங்காயம் சேர்க்குறேன். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நான் தாளிப்புக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய்லாம் எதுவும் யூஸ் பண்ணல. தேங்காய் கூட சேர்த்து அரைச்சதால் எதுவும் யூஸ் பண்ண தேவையில்ல. இல்லாட்டி ஃப்ளேவர் ரொம்ப அதிகமாகிட்டு குருமா நல்லா இருக்காது சாப்பிடும்போது. அடுத்து கட் பண்ண வெஜிடபிள்ஸ் சேர்க்குறேன். அடுத்து ஊற வச்ச பச்சை பட்டாணி, தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டேன். அடுத்து 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சள்தூள் சேர்த்துருக்கேன். காய்கறி எல்லாமே ஒரு கைப்பிடி அளவு எடுத்துருக்கேன். இதை 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுத்து அரைச்ச தேங்காய் மசாலா பேஸ்ட்டை சேர்க்குறேன். இதையும் 1 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூட 1 ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டேன். ஷார்ட்ஸ் வீடியோவில் இது சொல்ல மறந்துட்டேன். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுத்து காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு அது கூட ஒரு 2 ஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இது கூட தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு 2லேருந்து 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ குருமா ரெடி ஆகிடுச்சு. இப்போ அதில் கட் பண்ண கருவேப்பிலை, கொத்தமல்லி சேர்க்குறேன். இப்போ ரொம்ப சுவையான வெஜிடபிள் குருமா ரெடி ஆகிடுச்சு. இது ரைஸ், சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்கும் ரொம்ப சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.